வண்டி வந்து ஒரு 110ல போக சொல்ல வந்து அப்படியே அப்படியே இப்படி தள்ளுது இப்படி ஏன்னா 2 வீலர் போகிற ரூட்டில் ஏன்டா நீ ஏன்டா வந்துட்டுருக்க? ஐயோ, நைட் டைமில் இது ஒரு இஷ்யூ இருக்கு. மோஸ்ட் டேஞ்சரஸ் ரூட்டுங்க இது. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ரூட்டில் வந்து டெய்லி ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்குமா. ரைடில் வந்து ஒரு மிகப்பெரிய பிளான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதுதாங்க, இதுதாங்க ஸ்டார்டிங் பாயிண்ட். நேஷ்னல் ஹைவே அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா இதை போட்டிருக்காங்க பாருங்கள். வெல்கம் டு கன்னியாகுமரி. எங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கலாம்? இந்த ரோடோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்கேருந்து எடுப்போமா? காற்று வந்து பயங்கரமாக அடிக்குதுங்க. இங்கே இருக்கிற விண்மில்லாம் சுற்றுற ஸ்பீடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் சுற்றுது. ஆனால் என்ன ஒன்று, இருட்டாக இருக்கிறதுனால ஒன்றும் சரியாக தெரிய மாட்டேங்குது விண்மில்லாம் கேமராவில். ஆனால் சரியான ஸ்பீடு. அந்த பச்சை கலர் லைட்லாம் எரியுதுல, அது எல்லாமே விண்மில் தான். எல்லாம் சுற்றுற ஸ்பீடு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி சுற்றுது பாருங்கள். ஸ்பீடு சரியான ஸ்பீடு. எல்லாம் அத்துட்டு போகிற மாதிரி சுற்றுது. இங்கே பாருங்கள், ஒரு விண்டு மில்லு கூட ஸ்டாப்பில் இல்லைங்க. எல்லாமே சரியான ஸ்பீடில் சுற்றிக்கிட்டு இருக்குது. அதான் காற்று பயங்கரமாக அடிக்குது எனக்கு. வண்டி வந்து ஒரு 110ல போக சொல்ல வந்து அப்படியே அப்படியே இப்படி தள்ளுது இப்படி வண்டி அப்படியே கண்ட்ரோல் பண்ணி பிடிச்சி தான் ஓட்ட வேண்டியதாக இருக்குது. சரியான காற்றானா. இங்கே பாருங்கள், இந்த விண்டு மில் ஸ்பீடை பார்த்தீங்களா? எல்லா விண்டு மில்லோட இவர் ஓவர் ஸ்பீடாக சுற்றுறாரு. பாருங்க எப்படி சுற்றுறாரு, கர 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 கரன்னு சுற்றுறாரு. அதனால தான் வண்டியை கண்ட்ரோலே பண்ண முடியல. நம்மலாம் இந்த காற்றுக்கெல்லாம் வந்து ஒரு 120 130லாம் ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன். சடனாக ஒரு காற்று அடிச்சதுன்னா வந்து கண்ட்ரோல் இல்லாமல் சல்லுன்னு கீழே போயிடும் வண்டி. மழை பெய்யுது விடுது, மழை பெய்யுது விடுது. ரைட், நம்ம இங்கே ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அப்படியே பறக்கலாமா? ஓகே, இதுதான் நான் சொன்ன இடம். ஏஞ்சல் டீ காஃபி முடிச்சுட்டு ஏதாவது ஜூஸ் எதாவது குடிச்சிட்டு கிளம்பலாம். ஜூஸ் எது, ஃப்ரெஷ் ஜூஸ் எதுவும் இல்லை போலியே. ஆமாம், ஐயோ, பாட்டில் ஜூஸ் எதுவும் தேவையில்லை நமக்கு. ஃப்ரெஷ் ஜூஸ் தான் வேணும். ஃப்ரெஷ் ஜூஸ் இல்லைன்னா பாட்டில் ஜூஸ் குடிக்காமல் நம்மளோட ORS இருக்குல்ல, அதை கலந்து வச்சுட்டு குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதான். லெஃப்ட்டு போனால் வள்ளியூர். பிரேக் முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ் போடுறதுக்கு 10 நிமிஷம் ஆகிட்டான். 10-15 நிமிஷம் ஆகிட்டாங்கப்பா ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ் தர்றதுக்கு. சரி ரைட்டு, ஏதோ ஒரு வாட்டர்மெலன் குடிச்சிட்டு ஒரு ப்ரோட்டீன் பார் ஒன்று சாப்பிட்டேன். அவ்வளோதான். இனிமேல் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 400-500 கிலோமீட்டர் அப்படியே போக வேண்டியதான். ஒரு 2 டேங்க்கு அடிச்சுட்டு போகிற வரைக்கும் அப்படியே ஓட்டிகிட்டே இருக்க வேண்டியதாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து காலையில் விடிஞ்ச அப்புறம் தான் ஒரு ஸ்ட்ரெச்சு அழுத்த வேண்டியது இருக்கும். அப்போமே சொன்ன மாதிரி தான் நைட்டு ஃபுல்லாக ஜாலியாக பொறுமையாக ஓட்டிகிட்டு இருக்கேன். எதுக்கு நான் பொறுமையாக ஓட்டுறேன்னு எனக்கே தெரில. ஃபுல்லாக 100லே தாங்க ஓட்டிகிட்ருக்கேன் நைட்டு. 90 100 90 100 இப்படி ஓட்டினேன்னா நான் என்றைக்கு போய் இந்த ரெக்கார்டு முடிக்க போகிறேன்னு தெரில. ஐயோ, ஏய் ராஸ்கல், ஏண்டா 2 வீலர் போகிற ரூட்டில் ஏன்டா நீ ஏன்டா வந்துட்டுருக்க? எவ்வளோ கொழுப்பு இருக்கும். அப்புறம் நம்ம அந்த சைடு போனோன்னா நம்மளை இந்த சைடு துரத்தி விட்ருவாங்க. இது சாலைப்புதூர் டோல் பிளாஸா? ஓகே, அதுக்கு அடுத்தது தான் வந்து எதிர்வட்டம் டோல் பிளாஸாவா இதுக்கு அடுத்தது? ஓகே, டன். நான் அந்த 2 வீலர் ட்ராக்கில் போகலான்னு பார்த்தா லாரிக்காரன் ஸ்வங்கின்னு அந்த ட்ராக்கில் போய் நிற்கிறான். அப்புறம் 2 வீலர் எந்த பக்கம் போகிறது? ஓகே, இங்கே ஒரு இந்தியன் ஆயில் இருக்குது. நல்லா பெருசாக தான் இருக்குது. கார்டு இருக்குமா? அதுதான் மெயின். கார்டு தான் நமக்கு ப்ரூஃபு. அந்த கார்டில் தான் போடணும். இங்கே ஓகே ரைட். கார்டு இருக்கான்னு கேட்போம். கார்டு இருக்காவா? கார்டு இல்லையா? கேஷ் மட்டும் தானா? கார்டு மிஷின் வேலை செய்யலையா இப்படி? ஏன்னா எனக்கு ப்ரூஃப் வேணும், அந்த ஸ்லிப்பு. அப்படியா? சரி ரைட். ஐயோ, நைட் டைமில் இது ஒரு இஷ்யூ இருக்கு. 12 மணிக்கு செட்டில்மெண்ட்டான். அப்போ எப்படி தான் நான் கார்டுக்கு என்ன தான் வழி? சரி, வேறு பங்க் இருக்கான்னு பார்ப்போம். பெரிய பங்க்கு அதில் இருந்ததுன்னா அதில் போடுவோம். இது நல்லா பெருசாக தான் இருக்குது. 12 மணிக்கு செட்டில்மெண்ட்டான். ஒன்றும் பண்ண முடியாதே. இன்னும் 3 பாயிண்ட் இருக்குது. இதுக்கு தான் நான் அப்போமே சொன்னேன். 3 பாயிண்ட் இருக்கு சொல்லி பெட்ரோல் பங்க் தேட ஆரம்பிச்சிடணும். கார்டு இஷ்யூ இருக்குல்ல. சரி, நம்ம வர்ற பெரிய பங்க் எல்லாத்துலேயுமே நிற்பாட்டி ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இப்போ வண்டி வந்து இன்னொரு 120 கிலோமீட்டர் ஓடும். இந்த 3 பாயிண்ட் 100 கிலோமீட்டர் ஈஸியாக ஓடும். அதுக்குள்ளே நம்ம எப்படியும் பெட்ரோல் போட்டாகணும்.
நான் வந்து அந்த ரூட்டில் தான் போயிட்டு இருந்தேன். அந்த ஆப்போசிட் ட்ராக் இருக்குல்ல, அந்த ட்ராக்கில் தான் போயிட்டு இருந்தேன். அந்த ட்ராக்கில் பெட்ரோல் பங்கே இல்லைங்க. எனக்கு 2 பாயிண்ட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல. அதான் யூ டர்ன் பண்ணி எங்கடா அங்கேருந்தே இறங்கி வரணுமா? ஐயோ என்னடா நீங்கள் இதாக இருக்குது. இந்த வழியில் பூந்துடலாம், வேறு வழி இல்லை. இதில் போட்டால் மட்டும்தான் உண்டு பெட்ரோலு. அதுக்கப்புறம் நான் போயிட்டு எங்கேயா தள்ளிட்டு தான் கிடக்கணும். அப்புறம் தள்ளு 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 தள்ளுன்னு தான் போகணும். அதனால் பேசாமல் இங்கே போட்டு மறுபடியும் யூ டர்ன் பண்ணிட்டு போயிட வேண்டியதான். ஏன்னா இங்கேனா கண்டிப்பாக வந்து கார்டு இருக்கும். ஏன்னா இது பெரிய பங்கு. ஆமாம், நான் கார்டு இருக்குல்ல. ஓகே டன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 970+ கிலோமீட்டர்ஸ் ஓட்டியாச்சு. அதே மாதிரி வந்துட்டு அந்த ரூட்டில் பெட்ரோல் பங்கே இல்லைங்க. கட்டுப்பாய் போயிட்டேன். 3 பாயிண்ட் இருக்குது சொல்ல. அந்த பங்கு போனேன், இண்டியன் ஆயில் போனேன். அங்கே போனால் என்ன சொன்னாங்க, செட்டில்மெண்ட் டைமு, அதனால் வந்துட்டு கார்டு போட முடியாது அப்படின்ட்டாங்க. நமக்கு வந்து கார்டுக்கு அந்த பில்லு தான் நமக்கு ப்ரூஃபு. அதில் கிலோமீட்டர் எழுதணும், எல்லாம் எழுதிட்டு ஃபோட்டோ எடுக்கணும். அதுவே அங்கே இல்லைன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த ரூட்டில் வந்துட்டு சொல்ல ஆப்போசிட்டில் பாரத் இருந்தது. ஸோ இந்த பாரத்தில் போயிட்டு இப்போ டேங்க் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ டேங்க் ஃபில் பண்ணிவிட்டு ஓஆர்எஸ்ஸு அங்கேயே கலந்து வச்சேன். அந்த ஜூஸ் கடை போனேன்ல, அந்த ஜூஸ் கடையில் 2 லிட்டர் வாங்கி 1 லிட்ரு நம்மளோட ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுக்கிட்டேன், ஐஸ் வாட்ரு. அப்புறம் மீதி 1 லிட்டரில் ஒரு 3 டேப்லெட்டை போட்டேன். இப்போ என்ன பண்ணணும், ஃபியூல் சேவரை மட்டும் ஊற்றிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஓகேவா? பாரத் பெட்ரோல் பங்க்லேருந்து கிளம்பியாச்சு. அப்படியே சர்வீஸ் ரோட்லேயே போயிட்டு இந்த சைடு போய் ஏறிட சொன்னார். நான் அதான் இந்த சைடு யூ டர்ன் பார்த்தா 5 கிலோமீட்டர் போட்டிருக்கு. அதான் இவர்கிட்ட கேட்டேன், எப்படிங்க போகணும் அந்த சைடு போகிறதுக்குன்னு கேட்டேன். சர்வீஸ் ரோட்லேயே போனால் நீங்கள் யூ டர்ன் பண்ண இடமே வந்துடும் அப்படின்னாரு. இன்னும் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு 414 கிலோமீட்டர்ஸ் இருக்குது ஓசூருக்கு. இப்போ டைம் வந்து 2:20. ஆமாடி, எனக்கு இப்போ தாங்க லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது. வயிறு லைட்டாக உள்ளே குத்துது. பேசாமல் ஒரு குட்டி பிரேக் போட்டுடலாமான்னு பார்க்குறேன். ஆமாடி, ஏன்னா இது வந்து நல்லா குரூஷியலான டைமில் 3 to 5 o'clock வந்து குரூஷியலான டைம். இப்போ கரெக்டாக மணி 3. பிரேக் எடுக்கிறதா இருந்தால் எங்கே எடுக்கலாம்? இங்கேயே எடுத்துடலாமா? இந்த கடை இருக்குது. இல்லைனா அடுத்த டோலில் எடுக்கலாமா? சரி, அடுத்த டோல் வரைக்கும் புஷ் பண்ணிட்டு ஒரு பிரேக்கை போட்டுற வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த டோல் பிளாஸாக்கு வந்தாச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா, டோல் பிளாஸா கிட்ட வர சொல்ல ஒரு பேட் வந்து டமார்னு ஊழ்ந்தாருங்க வண்டியில். அவருக்கு ஸ்பாட்லேயே காலி. நேராக வந்து இங்கே தான் அடித்தவர். கரெக்டாக இந்த லைட்டில் அடிச்சதுன்னு நினைக்கிறேன். இந்த லைட்டில் அடித்தோடனே அப்படியே ஸ்பாட்லேயே விழுந்துட்டார். அது தூக்கி ஓரம் போட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இது என்ன ராசபாளையம் டோல் பிளாஸாங்க இது. சரி, நம்ம அப்படியே இதை ஓரம் போட்டுட்டு அப்படியே கிளம்புவோம். ஓகேவா? 1115 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 16 hours 8 minutes ஆகிருக்கு. 70 km/h தான் போயிட்டுருக்கு. இந்த 70 km/h per hour வந்து நம்ம ஓட்டினோன்னா என்ன ஆகும்னா, அந்த ப்ரீவியஸ் ரெக்கார்ட் இருக்குல்ல 3250 280, ஸோ 3300 தான் நமக்கு ஓடும். இப்போ நம்ம அப்படியே கிளம்பலாம். மேப் மட்டும் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். ரைட், லெட்ஸ் கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த டோல் வந்தாச்சு. இந்த டோலோட நேம் என்ன இருக்குதுன்னு தெரில. வெறும் ப்ரௌன் கலரில் அட்டையை ஒட்டி வச்சுருக்காங்க. லேன் மட்டும் தான் போட்டிருக்காங்க, வேறு எது பேரையும் காணும். என்ன பண்ணுறது, நம்மளே குத்துமைப்பாக வச்சுக்கலாம் ஏதாவது ஒரு பேர். சரியா? இப்போ வந்துட்டு நம்ம ஓசூருக்கு வந்து எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னா, ஒரு நிமிஷம் இருங்க, லாரி வர்றதுக்கு முன்னாடி போயிடலாம். ஓகே, இப்போ ஓசூருக்கு வந்து இன்னும் வந்து 150 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நான் வந்து 7 o'clockலாம் ஓசூர் போகணுன்னு பிளான் பண்ணேன். பட் ஆனால் வந்து இப்போ டைம் வந்து 6:10 ஆக போகுது. 7:30க்கு போயிடலான்னு நினைக்கிறேன். 7:38 ஆகிடும்னு நினைக்கிறேன் ஓசூர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிற இடம் வந்து மோஸ்ட் டேஞ்சரஸ் ரூட்டுங்க இது. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ரூட்டில் வந்து டெய்லி ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் நடக்குமா. ஏன்னா அந்த தோப்பூர் கணவாயில் ரோடா, அந்த ரோடு தான் இது. இங்கே வந்து எல்லா வண்டியும் நிற்பாட்டி தான் அனுப்பிச்சி விடுவாங்க. இது நிற்பாட்டி அனுப்பிச்சி விட்றாங்க பார்த்தீங்களா. ஏன்னா வந்து பயங்கரமான ஆக்சிடெண்ட் ஜோன். எதுக்குன்னா, அப்படியே ஸ்லோப் இப்படி டவுன் இறங்கும்ல, லாரி டிரைவர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா நியூட்ரலில் போட்டுட்டு அப்படியே மைலேஜுக்காக அப்படியே இறக்கிட்டே இருக்காங்க. அது சின்ன வண்டினா ஈஸியாக இறக்கலாம்.
லாரிலாம் அப்படி இறக்குனாங்கன்னா என்னத்துக்கு ஆகுறது? ஃபுல் லோடில் வரும், பிரேக் அடிச்சா நிற்காது. 2 வாட்டி அடித்தாங்கன்னா புதுசுன்னு காற்று போயிடும், அதுக்கப்புறம் நிற்காது பிரேக்கு. அதனால தான் அது கீர் போட்டு செகண்ட் கியரில் போட்டு அப்படியே விட்டாங்கன்னா அது பாட்டு போயிட்டே இருக்கும். இது பயங்கர டேஞ்சருங்க இந்த ரூட்டு. 2 வீலர்லாம் அந்த சைடு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நிற்பாட்டி எல்லாரையும் வீடியோ எடுப்பாங்க. ஏன்னா அது எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கி நான் ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். அந்த நியூஸில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, டெய்லி ஒரு ஆக்சிடென்ட் நடக்குமா, கண்டிப்பாக டெய்லி ஒரு ஆக்சிடென்ட் நடக்குமா. அதே மாதிரி ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது தெரியுமா, அந்த தோப்பூர் கணவாயில் லைனாக எல்லா வண்டியும் அடித்து தூக்குனார் பாரு ஒரு லாரிக்காரரு, சிமெண்ட் மூட்டை ஏற்றிட்டு வந்த லாரி. அது இந்த ரோடு தான் அது. ஆனால் பயங்கர டேஞ்சரஸுங்க இந்த ரூட்டு. நம்ம என்ன பண்ணுவோம், இன்னொரு 45 கிலோமீட்டர் இப்படி ட்ராவல் பண்ணிவிட்டு ஒரு பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டு அங்கேருந்து அப்படியே யூட்டர்ன் தான். ஓசூர் ரூட் வரைக்கும் வரவே கூடாது போல். ஐயோ என்ன மோசமாக இருக்குப்பா. 3 ட்ராக்கில் 3 லாரி போகுதுங்க. 40, 30 இதுதான் ஸ்பீடு. ஒருத்தர் மட்டும் 35 போவார், கஷ்டப்பட்டு அந்த 2 லாரியை ஓவர்டேக் பண்ணுவார். பின்னாடி எல்லாம் அப்படியே நின்றுது ஜாம் ஆகி. இப்போ பாருங்க, ஃப்ரெண்டில் பாருங்கள், எல்லா ட்ராக்லேயும் 3 வண்டி போயிட்டு இருக்கு. இந்த ஒரு 6-7 வண்டியை தவிர்த்து முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 லாரி போயிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். இப்போ இங்கே ஏதாவது ஒரு பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டு யூட்டன் அடிச்சிட வேண்டியதாங்க. ஒரு வழியாக பாரத் பெட்ரோல் பங்க் வந்துட்டார். அங்கேயே ஒரு பங்க் வந்தது, பட் ஆனால் அது சர்வீஸ் ரோட்டில் நடுவில் இருந்தது. இது சர்வீஸ் ரோடு பக்கத்துலேயே இருந்தது, அதனால் இங்கே போடுறேன். சரி, டேங்க் ஃபில் பண்ணிட்டு ஃபுல்லாக அப்டேட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓசூர் வந்தாச்சு. ஓசூருக்கு வந்ததில் பெரிய கடுப்பு என்னன்னா 3 ட்ராக்லேயும் லாரிங்க போயிட்டுருக்காங்க. அதான் சரியான டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எவ்வளோ கிலோமீட்டர் டோட்டலாக ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரைட் டைம் வந்து 19 hours 3 minutes ஆகிருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1334 தான் ஓட்டியிருக்கேன். பட் ஆனால் இப்போ என்னென்னா வந்து அடுத்த 5 hours 24 hours ஆகிறதுக்கு அடுத்த 5 hours நான் இங்கே இன்னும் ஒரு 470 கிலோமீட்டர் எப்படியாவது ஓட்ட ட்ரை பண்ணணும். அது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் ஒரு 400 கிலோமீட்டர் ப்ளஸ்ஸாக தான் ஓட்டிடணும். ஒரு 1750 ஓட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அடுத்தது வந்து ஒரு 1700 எப்படின்னு ட்ரை பண்ணிடலாம் செகண்ட் 24 hours. அது செகண்ட் 24 hours வந்து நைட்டு தான் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அது கொஞ்சம் பார்த்து தான் டீல் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு இப்போது ரிட்டன் கன்னியாகுமரிக்கு போகிறேன்ல, அப்போ போஸில் வந்து கொஞ்சம் நல்ல பேஸ் மெயின்டைன் பண்ணிட்டா நைட்டுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுதான் இப்போ யோசிச்சுட்ருக்கேன் எப்படி பண்ணலான்ட்டு. சரி வாங்க இப்போ கிளம்பலாம். ரைட், கிளம்பலாமா? இங்கேருந்து யூட்டர்ன் அடிச்சிட வேண்டியதான் ஓசூர்லேருந்து ரிட்டன். ஆனால் நான் மறுபடியும் ஓசூருக்கு வரமாட்டேங்க. ஐயோப்பா, இந்த லாரி டென்ஷன்னு நைட் டைம்லலாம் லாரி டென்ஷன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம கடுப்பாக இருக்கும். ஏன்னா செகண்ட் டே நைட் வேறு இது. மறுபடியும் நான் வர சொல்ல இப்போ போயிட்டு நான் ரிட்டன் வர சொல்ல செகண்ட் டே நைட் இருக்கும். அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இந்த லாரி டார்ச்சர் பண்ணாங்கன்னா. அதனால் வந்து நம்ம கிருஷ்ணகிரியோட கட் பண்ணிக்கணும், இல்லை கிருஷ்ணகிரிக்கு முன்னாடியே வேறு ஏதாவது ரூட் பிடிக்கணும். இல்லை கிருஷ்ணகிரி வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து வேலூர் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே போக வேண்டியதான். மற்றபடி இந்த ஓசூர் வரைக்கும் வரணுன்ட்டு நினச்சி கூட பார்க்கக்கூடாது. சரியான ஒஸ்ட் ரோடுக்கு எந்த குறையும் இல்லைங்க, அந்த லாரி டார்ச்சர் மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. இப்போ நான் இதை கிராஸ் பண்ணணுமா? ஐயோ, இவ்வளோ வண்டி நிற்குதே, எப்படி கிராஸ் பண்ணுறது? சிக்னல் இருக்கா இல்லையா? ஒரு வழியாக ரோடை கிராஸ் பண்ணிட்டேங்க. ஒரு பஸ்ஸு திரும்பிச்சு, அந்த பஸ்ஸு கூடயே அப்படியே ஓடிட்டேன். இல்லைனா விடமாட்டாங்க போல், லைனாக வண்டி வந்துனே இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரைடில் வந்து ஒரு மிகப்பெரிய பிளான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இப்போது வேலூர் ஹைவேயில் இருக்கோம். ஸோ கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் தான் வந்தேன். வந்துட்டு லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சுதா, சரி லைட்டாக ஒரு கொய்யாக்காவும் ஒரு ஆப்பிள் எடுத்துன்னு வந்தேன் வீட்டிலேருந்து. கொய்யாக்கா மட்டும் சாப்பிட சொல்ல தான் யோசித்தேன். இந்த ஒரு சர்க்கியூட் வந்து அப் டு வேலூர் வரைக்கும் வந்து அப் அண்ட் டவுன் வந்து 240 கிலோமீட்டர்ஸு. ரோடு அப்படி இருக்கும், அருமையாக இருக்கும். 120 கிலோமீட்டர்ஸை வந்து 1 hour 5 minutes மேக்ஸ், அதுக்குள்ளே முடிச்சிடலாம். 1 hour 10 minutes கூட வச்சுக்கலாம். 2 hour 20 minutes 240 கிலோமீட்டர் ஓட்டிடலாம். நான் இப்போ என்ன பிளான் வச்சுருக்கேன், இந்த சர்க்கியூட்டை வந்து 2 வாட்டி அடிக்கலான்னு இருக்கேன். ஸோ கிருஷ்ணகிரி டு வேலூர், வேலூர் டு கிருஷ்ணகிரி, மறுபடியும் கிருஷ்ணகிரி டு வேலூர், வேலூர் டு கிருஷ்ணகிரி, இப்படி அடிக்கலான்னு இருக்கேன். 2 ரவுண்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வருவோம் தெரியுமா, 2வது ரவுண்ட் முடிக்க சொல்ல. அப்போ கிருஷ்ணகிரிலேருந்து லெஃப்ட் எடுத்து கன்னியாகுமரி போயிடலான்னு இருக்கேன். இதை கொய்யாக்கா சாப்பிட சொல்ல தான் யோசிச்சுட்டே இருந்தேன். என்னடா இந்த ரோடு 6 lane நல்லா சூப்பராக இருக்கு, இதுலேயே போயிடலாமே பேசாமல் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ ரோடு நான் அதான் யோசிச்சு ஃபைனல் டிசிஷன் இதான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரோட்டில் வந்து 2 சர்க்கியூட் அடிக்க போகிறேன். ஓகேவா, கொய்யாக்கா சாப்பிட்டு கிளம்புவோம். எதுக்கு மெயினாக வந்து இந்த ரோடை இப்போ ஃபைனலாக டிசைட் பண்ணேன்னா,
எனக்கு வந்து டைம் வந்து நான் ரைடு ஸ்டார்ட் பண்ண வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லியே வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக ஸ்லோவாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ரைடை. அது ஸ்டார்டிங் அந்த 1 o'clock கிளம்புனல அந்த டைமில் கொஞ்சம் வெளிச்சம் இருக்கிற டைமில் வந்து கொஞ்சம் பட்டையை கிளப்பியிருந்தேன்னா எனக்கு இந்த பிரச்சனை கிடையாது. இப்போ எனக்கு வந்து ஒரு 250 கிலோமீட்டர் ஷார்ட்டில் இருக்குது. அந்த 250 கிலோமீட்டரை வந்து இங்கே கொஞ்சம் ஒரு 2 ரவுண்ட் அடித்து கரெக்ட் பண்ணிட்டு அப்புறமா நான் கன்னியாகுமரி போயிடலாம். ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வேலூருக்கு வந்து 112 கிலோமீட்டர் காட்டுது. 1 hour 54 minutes காட்டுது. நம்ம இப்போ 9:20க்கு வண்டி எடுத்துருக்கோம். 9:20க்கு இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ 10:20க்குலாம் அங்கே போய் சேர முடியுதான்னு பார்ப்போம். அழகா 120 130 க்ரூசிங் போட்டால் போதும். ரைட், கிளம்பலாமா? ஓகே, இந்த கிருஷ்ணகிரிலேருந்து டுவர்ட்ஸ் வேலூர் போகிற ரூட்டில் ஃபஸ்ட்டு டோல் வந்துட்டாரு. டிராக்டர், நீங்கள் இந்த சைடு போங்க, நான் அந்த சைடு போகிறேன். அதுதான் 2-wheeler ட்ராக்கு. நீங்கள் அதில் வந்தீங்கன்னா அவ்வளோதான், எல்லா பிளாஸ்டிக் டப்பாவும் தள்ளி விட்டுட்டு தான் போகணும். ஐயோ, டோல் பிளாஸா பேர் பார்க்காம விட்டனே. சரி வாங்க போகலாம், மறுபடியும் இங்கே தானே சுற்ற போகிறேன், அப்போது படிச்சுக்கலாம். இப்போ வேலூர்கிட்ட வந்து யூ-டர்ன் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும், பேலன்ஸ் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குதுன்னு பார்க்கணும். 3500க்கு அதுக்கு வந்து மேப் போடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு மேப் போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் இங்கே இன்னொரு ரவுண்டு ஓட்டணுமா இல்லை கன்னியாகுமரிக்கு போயிட்டு அப்படியே வந்தால் சரியாயிடுமான்னு பார்க்கணும். எப்படி மேப்பு போட்டு பார்த்தாலும் ஒரே குழப்பமாக இருக்குங்க. இப்போதைக்கு வந்து 1500 எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன் ஸ்டார்வால், 1510 ஓட்டியிருக்கேன். இப்போ இந்த ரூட்டை இன்னும் ஒரு ரவுண்ட் அடித்தா கூட ஒரு 240னா கூட 1750. அதுக்கப்புறம் நான் இன்னொரு 1750 ஓட்டணுமா? ஐயோ, ஒரே குழப்பமாக இருக்குங்க ரூட்டு. என்ன பண்ணலாம்? சரி நில்லுங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு இப்போ கிருஷ்ணகிரி வரைக்கும் போவோம். போகிற கிருஷ்ணகிரிக்கிட்ட ஒரு பெட்ரோல் பங்கு பாரத் இருந்தது, அங்கே போயிட்டு பெட்ரோலை போட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணலாம். மறுபடியும் இந்த ரூட்டு ஒரு ரவுண்ட் அடிக்கலாமா, இல்லைனா அப்படியே கன்னியாகுமரி போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே எங்கேயாவது அவுட்டரில் எங்கேயாவது ரவுண்ட் அடிக்கலாமான்னு பார்க்கணும். இப்போ கிருஷ்ணகிரியிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து கன்னியாகுமரி தான். இதில் இப்போது எந்த சேஞ்சஸும் கிடையாது. எனக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு 250 கிலோமீட்டர்கிட்ட ஒரு ஷார்ட் ஃபால் வரும். இந்த பக்கம் இப்போ ரயில்வே ட்ராக்கில் ஒரு ட்ரெயின் ஒன்று போச்சுங்க. கரெக்டாக நான் 120, அது வரைக்கும் பாருங்க அந்த ட்ராக் தான். நான் 120ல் அப்படியே க்ரூஸில் போயிட்டுருக்கேன். அந்த ட்ரெயின் அப்படியே 120ங்க, செம்மையாக போச்சு. 2 வண்டியும் அப்படியே, ட்ரெயின் நான் அப்படியே பக்கத்தில் போச்சு ட்ராக். அப்புறம் அப்படியே பிரியுது ட்ரெயின், அந்த சைடு போயிடுச்சு. நல்லா இருந்தது, செம்மையாக இருந்தது. அது அந்த டைமில் கேமரா அமுக்குனா ரெக்கார்ட் ஆகல, அப்புறம் பேட்டரி ரிமூவ் பண்ணி தான் போட்டிருக்கு. அவ்வளோதாங்க. இன்னொரு 35 கிலோமீட்டரா எவ்வளோ கிலோமீட்டர் இருந்தது? ஆமாம், 35-40 கிலோமீட்டர் கிருஷ்ணகிரி. ஆனால் பெட்ரோல் பிளிங்க் ஆகி 20 கிலோமீட்டர் ஆயிடுச்சு. இப்போ வர்ற இடத்துல பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஏன்னா நான் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டினேன் இந்த ரோட்டில், அதனால் ஸ்வைன் காலி ஆகிட்டார் பெட்ரோல். போக சொல்லியும் நல்ல ஸ்பீட் மெயின்டைன் பண்ணேன், இப்போ வர சொல்லியும் நல்ல ஸ்பீட் மெயின்டைன் பண்ணேன்னா அதான் ஸ்வைன் காலி ஆகிட்டார். Taking shots at the enemy, I'm gonna make it to the top, leave a legacy. If I got something to say, you better let me speak. Turn it up a new degree, bitch, you ain't seen anything. ஓகே, பாரத் பெட்ரோல் பங்க் கிடச்சிடுச்சு. இங்கேயே போட்டுருவோம். இப்போ தான் ஒரு டைம் லேப்ஸ் போட்டேன், ஆஃப் பண்ணிவிடுவோம். பெட்ரோல் போட்டுருவோமா? இப்போ எனக்கு தெரிஞ்சு எப்படி பார்த்தாலும் ஒரு 11 லிட்டர் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எம்மாடி, ஏன்னா நல்ல ஸ்பீடு, சீக்கிரமாகவே பிளிங்க் ஆகிட்டார். சரி, 1000 ரூபா போடுங்க. 1000 ரூபா பிடிக்கும்னு நினைக்கிறேன். வேலை செய்யலையா? ஜிபே, ஃபோன்பே, கூகுள் பே இல்லை, எனக்கு கார்டில் தான் போகணும். எனக்கு ப்ரூஃபு ஸ்லிப் வேணும். அதை போங்கண்ணா, பெட்ரோல் இல்லாமல் நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னடா கார்டு வேலை செய்யாமல் வச்சுருக்கீங்க, நான் எப்படி ப்ரூஃப் சப்மிட் பண்ணுவேன்? சரி, இந்த ரோட்டில் நிறைய பங்கு பார்த்தா ஞாபகம் இருக்குது. போகலாம், தைரியமாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி பார்த்தாலும் இன்னொரு 20-30 கிலோமீட்டர் ஓடும். எப்படி கிருஷ்ணகிரி கிட்ட கூட போயிடும். Pop off with the new rock, electronic, blow the sonic roof up. I'm too honest when I take a few shots. They're too toxic, need to take a new song. And you cannot save me, 'cause I don't need saving. It's everything I've been chasing.
all here for the taking. Don't wanna test your luck with me, I think I've had enough disease. I'm sick of all the bad thoughts, people who are half-nots. You are not as tough as. இந்த பாரத்துலையாவது காடு வேலை செய்யுமா? இந்த பாரத்துலையாவது காடு வேலை செய்யுமா? வேலை செஞ்சால் நல்லது, செய்யலைன்னா வேறு பங்கு ஓட்ட முடியாது, கஷ்டம். நான் காடு வேலை செய்யுதாண்ணா? வேலை செய்யுதா? டேங்க் ஃபில் பண்ணுங்கண்ணா. ஐயோ, வேலூர் ரூட்டில் ஒரே ஒரு ரவுண்ட் அடித்ததுக்கு இவ்வளோவா காலி ஆகணும் பெட்ரோலு? அநியாயம். நான் வந்து பெட்ரோல் எங்கே போட்டேன்? இதில் போட்டேன், டேங்க் ஃபில் பண்ணேன். அது என்னது, இது ஓசூரில் டேங்க் ஃபில் பண்ணேன். ஓசூர்லேருந்து இங்கே ஒரு 50 கிலோமீட்ரு, இது ஒரு 120 170, இப்போ ஒரு 80. கரெக்டு தான், 230 கிலோமீட்டர் ஓடிச்சே. நான் கூட பயந்துட்டேன். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் ஜாஸ்தி பிடிச்சிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஐயோ, இப்போ உட்காந்து இது எல்லாத்தையும் எழுதணுமா? சரி நில்லுங்க, எழுதி முடிச்சுட்டு வரேன். சொட்டு மருந்து வேறு ஊற்றணும் இதுக்கு. இது வரைக்கும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம்? 22 hours 51 minutes. கிலோமீட்டர் 1596 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோமா? அப்போது 24 ஹவர்ஸில் கண்டிப்பாக வந்து 1700 கம்ப்ளீட் ஆகிடும். 1700னா அப்போ இன்னொரு 1700 ப்ளஸ் ஓட்டணுமா? 3400 வந்துடும். அப்போ இன்னொரு 1700 ஓட்டினாலே 3400. ஓகே, ஓட்டிடலாம். 3500 முடியலனாலும் 3400ல் குயிட் பண்ணிக்கலாம். ஓகேவா? எனக்கு ரூட்டு நான் பேசாமல் NH பாடிப்பூரில் ஸ்ட்ரெயிட்டாக போயிருக்கலாம் போல். நான் ரூட்டு ஓசூர் வரைக்கும் வந்துட்டு அப்படியே இப்படி திரும்பி அப்படியே ஒரே கன்ஃபியூஸ் ஆகி அப்படியே குண்டாஞ்சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டின மாதிரி இப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கேன்னா அது கிலோமீட்டரே போகவே மாட்டேங்குதுங்க. பக்கத்தில் பக்கத்தில் நின்ற மாதிரியே இருக்குது கிலோமீட்ரு. இதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்ட்ரெச்சு நமக்கு வந்து 600 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ இது இன்னொரு 30 கிலோமீட்டர்ஸா? 31 கிலோமீட்டர்ஸ் இந்த ரோடு. அதுக்கப்புறம் அந்த லெஃப்ட் எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து ஒரு 600 கிலோமீட்டர் ஒரு ஸ்ட்ரெச் கிடைக்கும். 580 கிலோமீட்டர்ஸு. அந்த ஸ்ட்ரெச்சை வந்து நம்மளுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக ஓட்டினோன்னா நமக்கு சீக்கிரமாக கிலோமீட்டர் வந்து 2000 கிராஸ் ஆகிடும். 2300 கிட்ட வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 1200 தான் இருக்கும் நைட்டு. அப்புறம் டே ஒன்று இருக்குல்ல, அது அப்படியே பொறுமையாக உருட்டி ஓட்டிக்கலாம். ஆனால் பெரிய சிசி வண்டி வச்சுட்டு ஈஸியாக ஓட்டிடலாங்க. பெரிய சிசி வண்டி சும்மா அழகாக 150 160 ஒரு க்ரூஸில் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஜம்முன்னு போகலாம். இந்த ரோட்லலாம் 160 அசால்ட்டாக போகலாம். நம்ம வண்டி எங்கே 140க்கு அழுவுது. 140ல் போனால் பெட்ரோல் காலி ஆயிடுது. அழுவுறில் பெட்ரோல் கண்ணீராக போயிடுது வெளியே. அதனால் என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ணுறது இல்லை. இந்த மலை பார்த்திங்களா, நல்லா உடஞ்சி கொத்தமல்லி கட்டு மாதிரி நடுவில் இருக்குது. சரி வாங்க, நம்ம பேசிட்டு இப்படியே போனால் இன்னும் லேட் ஆகும். இங்கேயும் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதுதான் பாருங்கள், டேஞ்சரஸ் ஜோன் தொப்பூர் கணவாய். ரொம்ப டேஞ்சரஸ். ஏன்னா இப்படியே ஒரு ஸ்லோப்பு மாதிரி இறங்கும். ஐயோ, மறுபடியும் மழை வருதா? ஐயோ, கோபுரை தூக்கி உள்ளே வைக்க வேண்டியது இருக்கும் மழை ஃபாஸ்ட்டாக ஆச்சுன்னா. எத்தனை வாட்டி தான் மழை வரும்? ஷாய், மழை நல்லா ஸ்பீடாக வந்துட்டு கோபுரை கழட்டி உள்ளே வச்சுட்டு ரைடை கண்டினியூ பண்ணுவோம். ஐயோ, இந்த கோபுரோ மழை பெரிய பஞ்சாயத்தாக இருக்குப்பா. ஏன்னா இது பார்த்துடலாம், இது எவ்வளோ ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா 25 hours ரைடு டைம், 1730 கிலோமீட்டர்ஸ். ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. இப்போ இந்த ஒரு ஸ்ட்ரெச்சு நான் சொன்ன மாதிரி ஒரு 7-7:30க்குள்ளே ரீச் ஆகிட்டோன்னா ஓரளவுக்கு டார்கெட் வந்து கிட்ட வந்துடும். ஏன்னா அதுக்குள்ளே மழை விட்டுடுச்சு. போங்கப்பா, இந்த மழையோட பெரிய பஞ்சாயத்தாக இருக்குப்பா. அப்போ இன்னும் கொஞ்ச நேரம் ஓட்டுவோம் கோபுரோட. ஐயோ, பஸ் வருது. ஓகே. ஏம்மா 3 ஸ்பீட் பிரேக்கர், 1 2 3. ராசபாளையம் டோல் பிளாசா கிராசிங். இது வரைக்கும் 26 hours ரைடு பண்ணியிருக்கேன் ஸ்டார்வா. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1794 கிலோமீட்டர்ஸ். இன்னும் இது ஒரு 1800ன்னு வைங்களேன். 1800ன்னு வச்சா கூட 2800, அது இன்னொரு 700, இன்னும் 1700 கிலோமீட்டர் ஓடணும். எவ்வளோ நேரத்தில்? 22 ஹவர்ஸில்.
கொஞ்சம் டஃப்பான டாஸ்க்காக இருக்குது. 1700 முடியலன்னா 1600 ஓட்டிடலாம், அதுதான் ஈஸி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு சரியான காற்று அடிக்குதுங்க. ஐயோ, இந்த காற்றுல வண்டி ஓட சொல்ல எப்படி தான் போகுது, வண்டி அப்படியே இப்படி ஆடி ஆடி போகுது. சரியான காற்றுங்க. பின்னாடி பாருங்களேன், அந்த மரம்லாம் பாருங்க எப்படி ஆடிட்டு எடுக்குது. அந்த மரம்லாம் பார்த்தீங்களா, அப்படியே ஃபுல்லாக இந்த பக்கம் தான் இருக்குது. இந்த பக்கம் இங்கே வண்டி நிற்பாட்டினாலே காற்றுல அப்படியே வண்டி அப்படியே சைட் ஸ்டாண்டில் இப்படியே லைட்டாக ஆடிக்கிட்டே இருக்காரு. இப்போ டேங்க் ஃபில் பண்ணியாச்சு. இங்கேருந்து இன்னொரு 360 கிலோமீட்ரு கன்னியாகுமரி. ஸோ 2 பிளானில் இருக்கேன். அது எப்படி ஒர்க் அவுட் பண்ண போகிறேன்னு தெரியல. 1 hour பவர் நேப் எடுக்க போகிறேன்னா எங்கள் சித்தி வீட்டில் போயிட்டு, அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிட்டு அப்படியே கிளம்பலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பார்ப்போம். இப்போ தான் பாடி வந்து லைட்டாக டயர்டாகின மாதிரி இருக்குது. எதுக்குன்னா இந்த ஹெவி விண்டு காற்றுல வந்து ஒரு 80 கிலோமீட்டர் வந்தேன். இப்படி தள்ளுது அப்படி தள்ளுது. நானும் எவ்வளோ தான் பிடிச்சி ஓட்டுறது. அதில் தான் இப்போ லைட்டாக டயர்டான மாதிரி இருக்குது. ஆனால் இனிமேல் காற்று கொஞ்சம் கம்மியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம போகிறது ஃபுல்லாகவே அந்த கடல் பகுதி தானே, அதனால் காற்று பயங்கரமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், திருநெல்வேலி தாண்டினோன்னு அந்த விண்மில் இருக்கும் தெரியுமா, அந்த இடத்துல அநியாயத்துக்கு அடிக்கும். அந்த இடத்துல என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. அந்த இடத்துல வண்டி என்னை தள்ளி தூக்கி சாப்பிட்டு போயிட போது பார்த்துனே இருங்க. சரி வாங்க, இப்போ கிளம்புவோம், அப்படியே டைம் இல்லை. இதுக்கப்புறம் வந்து நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் ரைடு மட்டும்தான் பண்ணி ஆகணும். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 26 hours 30 minutes ஆக போகுது. 1800 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நான் இன்னும் வந்து 1600 கிலோமீட்டர் ஓட்டணும். எவ்வளோ நேரத்தில்னா 21.5 hours நான் ஓட்டணும். ஸோ எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 5 hour தான் எக்ஸ்ட்ரா டைம் இருக்குது. ஸோ 100 மெயின்டைன் பண்ணுறதா இருந்தால் 5 hour தான் எக்ஸ்ட்ரா. ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி உட்காந்து கதை பேசுகிற வேலைலாம் இருக்காது. சிட்டா அப்படியே பறந்துகிட்டே இருக்க வேண்டியதான். எங்கேயா நின்றோன்னா டிலே ஆகிடும். அப்புறம் 3400 வந்து 3300 வந்து நின்றக்கூடாது. 3400 எப்படியா ஓட்டி ஆகணும். அதனால் இப்போ வந்து நறுக்குன்னு ஒரு அடி அடிக்க போகிறேன் கன்னியாகுமரி வரைக்கும். ரைட், 397. ஓகே இந்த வரேன். லெட்ஸ் கோ. எல்லாம் பாக்ஸில் மூடியாச்சா? அது வேறு நின்றா அதெல்லாம் எல்லாத்தையும் பார்க்க வேண்டியது இருக்குப்பா. லெட்ஸ் கோ. நல்லா இஞ்சி முறப்பா, அப்புறம் அந்த புளிப்பு மிட்டாய் எல்லாத்தையும் மொத்தமாக வாயில் போட்டு அமுக்கி வச்சுருக்கேன். தூக்கம் கீக்கம் வந்துடக்கூடாதுல்ல, மொத்தமாக வாய்க்குள்ளே ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணி வச்சாச்சுன்னா தூக்கம் வராது. இந்த மழைக்கு வேறு வேலையே இல்லைங்க, ஓயாமல் மழை பெஞ்சுட்டு இருக்கு. ஐயோ, கன்னியாகுமரி போனால் இன்னும் ஜாஸ்தி மழை இருக்கும் போலையே. பேசாமல் திருநெல்வேலியிலேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்து மதுரையை பிடிச்சி அப்படியே வந்து சென்னையை விட்டுற வேண்டியதான் வண்டியை. அங்கே தாங்க மழை இல்லையா, இப்போ தான் பேசினேன், அங்கே சுத்தமாக மழை இல்லையா. மதுரை இன்னும் 154. பேசாமல் டேரெக்டாக மதுரைக்கு அப்படியே உள்ளே பூந்து போயிடலான்னு நினைக்கிறேன். இல்லைங்க, கோப்ரோவை கழட்டி வச்சுட்டு வரேன். சோழி முடிஞ்சிடக்கூடாது கோப்ரோவுக்கு. அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு 25 கிலோமீட்டர் ஃப்ரண்ட்டில் போயிட்டு ஏதாவது ஒரு பெட்ரோல் பங்கில் டேங்க் ஃபில் பண்ணிட்டு, இது 2000 வந்தோடனே யூட்டர்ன் அடிச்சிட வேண்டியதான். பெட்ரோல் பங்கில் டேங்க் ஃபில் பண்ணிவிட்டு, நேற்று நைட்டு இந்த பங்கில் தான் போட்டேன் பெட்ரோலு. நேற்று அப்படி போசல யூட்டர்ன் பண்ணிட்டு வந்து இந்த பங்கில் தான் போட்டேன். இன்றைக்கி வந்து இப்படியே போட்டுடலாம், ஏன்னா 3 பாயிண்ட் ஆயிடுச்சுல. இங்கேயே டேங்க் ஃபில் பண்ணிட்டு இன்னொரு 12 கிலோமீட்டர் தானே, அப்படியே போயிட்டு வந்துட்டு இது பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா டேங்க் ஃபில் பண்ணியாச்சு. நம்மளோட இதோட கணக்குப்படி பார்த்தோன்னா இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் போகணும், இன்னும் 12 கிலோமீட்டர் போகணும் ஸ்ட்ரைட்டாக. ஸோ 12 ஒரு 15 கிலோமீட்டர் போயிட்டு அங்கேருந்து ஒரு யூட்டன் அடிப்போம். இப்போமே டைம் பார்த்திங்கன்னா 29 hours ஆயிடுச்சு. இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது, 28, இன்னும் 19 மணி நேரம் தான் இருக்குது. 19 மணி நேரத்தில் 1400 கிலோமீட்டர் ஓட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2000 கிலோமீட்டர்ஸ் வாடா, இன்னும் வரலையா? வந்துட்டாங்க. 2000 கிலோமீட்டர்ஸ் கம்ப்ளீட்டட். இப்போ வந்து நமக்கு வந்து பேலன்ஸ் டைம் இருக்கிறது வந்து 19 hours. எவ்வளோ ஹவர்ஸு? ஆமாம், 18 hours 51 minutes இருக்குது. 1400 கிலோமீட்டர்ஸ் ஓடணும். இந்த மாதிரி ஒரு டைட்டான ஷெடியூல் தான் நமக்கு தேவை அப்படின்னு சொன்னேன்னா அது போய் ஈஸியாக முடிக்க வேண்டிய ரைடை தாங்க நானே காம்ப்ளிகேட் ஆக்கி விட்டுட்டேன். இப்போ இந்த டைமுக்கு வந்து எனக்கு வந்து இந்த 19 ஹவர்ஸ்க்கு வந்து எனக்கு வந்து அதிகபட்சமாக வந்து 1000 கிலோமீட்டர் தான் இருந்திருக்கணும். நானே வேஸ்ட் பண்ணிட்டேன் 500 கிலோமீட்டர். அதை நான் அந்த 500 கிலோமீட்டரில் 200 கிலோமீட்டர் என்னோட பங்கு, ஒரு 100 கிலோமீட்டர் மலையோட பங்கு, 200 கிலோமீட்டர் இந்த காற்றோட பங்கு. எல்லாத்துக்கும் தனித்தனியாக பிச்சு கொடுத்துட்டேன் கிலோமீட்டரை. போங்கடா, நீங்கள் தான்டா எல்லாமே சொதப்பி விட்டீங்க. அவ்வளோதான், இங்கே யூட்டர்ன் பண்ணிட வேண்டியதான். இது என்ன ஊர்லான்னு தெரில.
அப்படியே யூட்டர்ன் பண்ணிட்டு சல்லுன்னு இப்போ போகலாம். ஆனால் யூட்டர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மேப்போட ஃபஸ்ட்டு அந்த லொக்கேஷனை க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ், ரிமூவ், ஸ்டாப். இப்போ வந்து 322 கிலோமீட்டர்ஸ் போகணுமா? லாரி அவ்வளோ தூரத்தில் தான் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, திரும்பிடலாம். ஓகே ரைட், அவ்வளோதாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டிடுமா? டைம் ஆகுது, மணி வந்து 6:20. இப்போ இந்த லொக்கேஷனுக்கு வந்து 10 மணிக்கெலாம் போனால் போதும். இந்த லொக்கேஷன் எங்கே போட்டிருக்கேன்னா உளுந்தூர்பேட்டை போட்டிருக்கேன். சங்கீதாவில் மேபி நின்றால் நிற்பேன், ஆனால் சங்கீதா வரைக்கும் தான் போட்டிருக்கேன். பார்ப்போம் சங்கீதாவில் நிற்கிறேன்னா என்னன்னு தெரில. ஏன்னா இப்போ நமக்கே வந்து பிரச்சனை வந்து தலைக்கு மேலே ஏறி போச்சு இப்போ இந்த ரைடு. அதனால் வந்து நிற்காமல் ஓட்டினா தான் ஓரளவுக்கு ஃப்ரீயாக ஓட்ட முடியும். ஏன்னா எப்படியும் இன்னும் ஒரு 1400 கிலோமீட்டர்னா எத்தனை வாட்டி பெட்ரோல் போடுவேன்? ஒரு 6 வாட்டியாக தான் பெட்ரோல் போடுவேன். 5லேருந்து 6 வாட்டி கண்டிப்பாக போடுவேன். ஏன்னா நைட் டைம் ரொம்ப ரஷ் பண்ண மாட்டேன். அழகாக 100, 110 ஓட்டினா நல்ல மைலேஜ் தரும். எப்படி பார்த்தாலும் சொட்டு மருந்து வேறு இருக்குல்ல. ஒரு 5 வாட்டி வச்சுக்கோங்களேன். மினிமம் 5, மேக்ஸிமம் 6 வாட்டி பெட்ரோல் போடுவேன். 6 × 20 மினிட்ஸு, அதுவே வந்து 2 ஹவர் அவுட்டு. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே ஹெக்டிக்காக தான் ஓட்டுற மாதிரி இருக்கும். எனக்குன்னு பிரேக் நான் எடுக்கிற மாதிரி இருக்காது, பார்த்துக்கலாம். இதுவும் கடந்து போவோம். இது மாதிரி நிறையா ஓட்டியாச்சு. ஆனால் இப்போ கண்டினியூஸாக 1.5 நாள் ஓட்டிட்டு அப்படியே ஓட்டுறோமா, அதனால தான் கொஞ்சம் டைட்டாக இருக்கும் இது. ரைட், இது பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த ரைடில் வந்து NH44ஓட லாஸ்ட் டோல். இதுக்கப்புறம் நம்ம NH44 இருக்க போகிறது இல்லை. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டோன்னே அப்படியே ரைட் எடுத்து அப்படியே உள்ளேருந்தே போயிடுவோம் திருச்சிக்கு. ஓகேவா? டாட்டா பாய் சொல்லிட வேண்டியதான் NH44க்கு. ஆமாம், பயங்கரமாக ஃபாக் ஆகுது, குளிர் தான் என்ன? ஆமாம், லைட்டாக சில்னஸ் இருக்குது. அங்கே மேலே லைட்டில் பார்த்தீங்களா எவ்வளோ மிஸ்ட்டு போகுது? அதான் பார்த்தேன், என்னடா டப்புக்குன்னு ஃபாக் ஆகுதுன்னு பார்க்குறாங்க ஹெல்மெட். ஓகே, இன்னும் 12 கிலோமீட்டர்ஸ் போயிட்டு அப்படியே ரைட் போயிடுவேன். ரைட் போயிட்டேன்னா அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரெச் ரோடு எப்படி இருக்குன்னு தெரில. அதை 2 வீலர் மோடு போட்டதுக்கு அப்படி தான் காட்டிச்சு. இன்னும் வந்து உளுந்தூர்பேட்டை 4 hours 10 minutes காட்டுது, 249 கிலோமீட்டர்ஸ். ஓகே, போகலாமே. செயின் வந்து 100ல் வந்துட்டு இருந்தேன். செயின் வந்து பின்னாடி ஸ்ப்ராக்கெட்லேருந்து கலந்து கீழே விழுந்துச்சுங்க. இப்போ தான் உட்காந்து டூல்ஸ் எல்லாம் எடுத்து ஃபுல்லாக மாட்டி முடித்தேன். இதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு இந்த ரைடை கண்டினியூ பண்ணுறது வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.